டீசல் ஆட்டோவா? டீசல் ஆட்டோ வேணுமா? பெட்ரோல் ஆட்டோ? பெட்ரோல் டீசல் தெரியாது எங்களுக்கு. பெட்ரோல் ஆட்டோ. ஓகே. ஆட்டோ டிரைவர் ரகுவரன் சார். ஓகே டிரைவர் ரகுவரன் சார், அதனால அந்த வாய்ஸ். அந்த இதை அமைக்கிருங்க. ஓகே, வெரி குட். நெக்ஸ்ட் ரகுவரன் மாதிரி அமுக்குங்க. ஆர் நடிக்கிறதா இருக்காங்க. குறைசி ஃபர்ஸ்ட் ஆட்டோ பெட்ரோல் போட்டு ஆனா அதிகம் பண்ணுவாரு. பெட்ரோல் போடுவீங்க, பெட்ரோல் போடுங்க. அண்ணா பெட்ரோல் போடுங்க. ஓ சுமார்னா நீ தானே அவர் இது பண்றது. ஊத்து தான் பண்ணுவாரு ப்ரோ. நம்ம அடுத்த ப்ராப்பர்ட்டி போயிடலாம். இங்க பாருங்க. ஓகே ஹெலிகாப்டர். ஓகே, இப்போ வந்து இப்போ என்னன்னா ஒரு சீன் மாதிரி ஒன்று யோசிக்கலாம். இப்போ வந்து இங்க இது வந்து ஒரு இல்ல நீங்க ஒரு ஹாலிவுட் மூவி மாதிரி கூட நீங்க வச்சு பண்ணலாம். ஆமா. இப்போ என்னன்னா இப்போ இங்க இந்த ரெண்டு வண்டிக்கும் இப்போ ஒரு கனெக்ட் கிளைமேக்ஸ் சீனு. இது வந்து ஒரு போலீஸ் சைரன் வண்டி, அதுல ஒரு கேரக்டர், ஹெலிகாப்டர்ல ஒருத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் கோஆர்டினேட் பண்ணி போய் ஃபைட் பண்ண போறாங்க. அந்த சீன் பண்ணிக்கலாம். வண்டி சைரன். What are you doing? You need to come on top! Well, we got one for the board. We got the board, man. We got up the one and the board. ஒரு படத்தை கைத்தட்டல் ஃபார் ஜெயச்சந்திரன் அண்ட் ஜார்ஜன். அடடா அண்ணா, மலையாளம் இல்லை, நீங்க ஹாலிவுட்டுக்கே போக வேண்டிய ஆளு.